Hello friends, Dr. Vinod, getfitwithnaths.com. இன்னைக்கு டாபிக் physical or normal hunger versus emotional hunger. இது வந்து physical eating versus emotional eating அப்படின்னு சொல்லலாம். இந்த டாபிக் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னத்தை பற்றி பேச போகிறோம் இன்றைக்கி அப்படின்னு. ஏன்னா ஒரு சில இது நம்ம பசி எடுக்கும்போது ஒரு சில தடவை நம்ம சாப்பிட்டா டக்குன்னு சாப்பிட்டோன்னே ஃபுல்லாகிடும். ஆனால் ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்போம், சாக்லேட் முழுங்குவோம், பாப்கார்ன் முழுங்குவோம். ஆனால் அந்த பசி வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகாது, ரொம்பவே செய்யாது. அதுதான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நார்மல் ஈட்டிங் அப்படின்னா என்ன அண்ட் இமோஷனல் ஈட்டிங் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்சஸ் முதல்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம நார்மலாக சாப்பிட்டா அந்த பசி வந்து அடங்குது அப்படின்னா இட் இஸ் நார்மல் ஈட்டிங். ஆனால் இமோஷ்னல் ஈட்டிங்கில் என்ன தான் நம்ம சாப்பிட்டாலும் பசி அடங்குறது சான்சஸ் ரொம்ப கம்மி. இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நார்மல் ஈட்டிங்கில் நம்ம யூஸ்வலாக சாப்பிட்றதுல என்ன சாப்பிட்டாலுமே அந்த பசி வந்து அடங்கிடும். ஆனால் இமோஷ்னல் ஈட்டிங்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ஐட்டம் வந்து நம்ம விரும்புவோம். ஐஸ்கிரீமாக இருக்கலாம், சாக்லேட்டாக இருக்கலாம், கேக்காக இருக்கலாம், டெசர்ட்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ், ஹை சுகர் ஐட்டம்ஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஐட்டமை நம்ம விரும்புகிறோம், மற்றது என்னத்தை சாப்பிட்டாலும் நமக்கு பசி அடங்க மாட்டேங்குது அப்படின்னா இட் குட் பி அன் எமோஷ்னல் ஈட்டிங் ப்ராப்ளம். இன்னொரு முக்கியமான வித்தியாசம் என்ன ரெண்டுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமோஷ்னல் ஈட்டிங்கில் ஏதாவது ஒரு அண்டர்லைங் ப்ராப்ளம் இருக்கும். ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கலாம், அந்த பர்சனுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஆர் அவங்க அப்பா அம்மாவோட ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஸோ இதனால் வர விளைவுகளில் அவங்க அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணுற மாதிரி அது ஒரு ஆப்ஷன், அதிகமாக சாப்பிட்றது. சில பேர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு, ரைட்? ஸோ அதுவும் வந்து இட்ஸ் அன் இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர் ஃபார் இமோஷனல் ஈட்டிங். ஆனால் நார்மல் ஈட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காரணம் எதுவும் கிடையாது. ஆப்வியஸ்லி நம்ம சாப்பிட்டா அடுத்த மீல் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 3-4 மணி நேரத்தில் திருப்பி பசி எடுக்கும், அதனால் சாப்பிட்றது தான் நார்மல் ஈட்டிங். ஸோ தீஸ் ஆர் த மெயின் டிஃப்ரென்சஸ். இன்னும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்ல போனோன்னா, நார்மல் ஈட்டிங்கில் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வயிறு நம்பிடும், ஆர் அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஃபுல்லாகும். இதில் இமோஷனல் ஈட்டிங்கில் உங்களுக்கு சாப்பிட்டா கூட உங்களுக்கு வயிறு நம்பாது, திருப்பி சாப்பிடணும் போல் இருக்கும். அண்ட் லாஸ்ட் பாயிண்ட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இஸ், இமோஷனல் ஈட்டிங்கில் உங்களுக்கு கில்ட் இருக்கும், ஐயோ தப்பு பண்ணுறோமே, நிறையா சாப்பிட்றோமே அப்படின்னு. வேர் இஸ் அ நார்மல் ஹங்கர் அண்ட் நார்மல் ஈட்டிங், நம்ம சாப்பிட்டா வயிறு ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஆனால் நம்மளும் சாட்டிஸ்ஃபைடாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நல்லா சாப்பிட்டோம்ப்பா அப்படின்னு. இதில் அப்படி கிடையவே கிடையாது இமோஷனல் ஈட்டிங்கில். ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ரெண்டுக்கும் ட்ரீட்மெண்ட் வேறு. ஸோ இமோஷனல் ஈட்டிங் இஸ் அ ப்ராப்ளம், இட் இஸ் அ டிஸார்டர், அண்ட் அதை ரெக்கக்னைஸ் பண்ணி அதை நம்ம ட்ரீட் பண்ணணும். ஸோ இமோஷனல் ஈட்டிங் இருக்கிறவங்களுக்கு வந்து கிண்டல் பண்ணக்கூடாது, அண்ட் டெஃபினெட்லி அவங்களுக்கு வெயிட் லாஸ் வரலன்னு சொல்லிவிட்டு அவங்கள பார்த்து சிரிக்கக்கூடாது. ஸோ யூ ஹேவ் டு சப்போர்ட் தம். அண்ட் மெயின் ட்ரீட்மெண்ட் என்ன, இமோஷனல் ஈட்டிங்கில் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால தான் அந்த இமோஷனல் ஈட்டிங் ஆரம்பிப்பாங்க, அந்த ப்ராப்ளமை வந்து நம்ம சரி பண்ணணும். ஸோ திஸ் இஸ் நாட் an area just for fitness consultants. It is important area for psychologists or even psychiatrists. ஸோ அந்த மாதிரி டாக்டர்ஸை இன்வால்வ் பண்ணணும். அண்ட் ஃபிட்னஸ் ட்ரெயினர்ஸ், டயட்டிஷியன்ஸ் எல்லாரோட ஹெல்ப்பும் உங்களுக்கு தேவை இஃப் யூ ஹேவ் எமோஷனல் ஈட்டிங். அண்ட் ப்ராபப்ளி உங்களுக்கு எண்டோக்ரைன் டிஸார்டர் இருந்தால் எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டும் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கலாம். இது ஒரு நார்மல் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்காதீங்க, ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு அது நார்மல் அப்படின்னு நினச்சிக்கிட்டோன்னா தென் இட் பிகம்ஸ் வெரி பேட். ஸோ அதை முன்னாடியே நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை எடுக்க ஆரம்பிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இஃப் தேர் சஃபரிங் ஃப்ரம் இமோஷனல் ஈட்டிங், ப்ளீஸ் ஃபார்வர்ட் திஸ் வீடியோ அண்ட் லெட் திஸ் பி அ சான்ஸ் ஃபார் தெம் டு பி சேவ்டு. அவங்களை காப்பாற்றுறதுக்கு இது ஒரு சான்ஸாக இருக்கட்டும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சேவ், share, subscribe and click the bell icon.